முன்னோர்கள் மூலமாய் வருகிற சாபத்தின் கட்டு. இரண்டாவது திருமணங்கள். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை பார்க்கும் பொழுது கண்ணு பார்வையற்ற நிலைமை, கால் ஊனமாய் பிறப்பிலே கால் ஊனம், வாய் பேசாது காது கேட்காத நிலைமை, மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கிறது, இது எல்லாமே சாபத்தோட அறிகுறிகள் தான். அது எவ்வளவு சிகிச்சை பெற்றாலும் அதிலிருந்து விடுதலையை அவர்கள் காண முடியாது. ஆனால் தேவனிடத்தில் வந்து இந்த கட்டுகளை உடைக்கும் பொழுது அவர்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை காண்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த முன்னோர்களுடைய சாபத்தை முறிக்க நீங்கள் அந்த முதலாவது முன்னோர்கள் மூலமாய் வந்த சாபம் எனக்குள் இருக்கிறது என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் அதை நீங்கள் அறிக்கை செய்வீர்கள். இந்த பாவ அறிக்கையின் மூலம் முழுவதுமாக நம்மை சரண்டர் பண்ணி ஒப்பு கொடுத்து நம்ம இந்த 7 வாரத்துக்குள்ளாக அதை நம்ம சரிப்படுத்தி நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் நம்ம மாறுகிறோம். அதன் நிமித்தமாக விடுதலை கிடைக்கிறது. இரண்டாவது காரியமாக எடுத்துக்கொண்டால் பெற்றோர் மூலமாய் வருகிற சாபம். பெற்றோர் மூலமாய் நமக்கு சாபம் வருமா? உலகத்தார் சொல்லுவார்கள், கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, இந்த சாபத்தை குறித்து நான் 4 ஆண்டுகளாக பேசிக்கொண்டு இருக்கிறேன். ஆனால் எல்லா வகையான சாபத்தை பார்க்கிலும் பெற்றோர்கள் மூலமாய் வருகிற சாபம் மிகவும் கொடுமையானது. பெற்றோர்கள் மனநோக செய்தாலே அது பிள்ளைகளுக்கு சாபமாய் மாறும். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற நான் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்போம். பெற்றோர்கள் மூலமாய் வருகிற சாபம் மத்தேயு 15:4 சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு அந்த தகப்பனையும் தாயும் கனம் பண்ணாதபடிக்கு நாம் எதை செய்தாலும் சாபமாய் மாறும். அல்லேலூயா. தாயை கனம் பண்ணுவாயாக என்றும் தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. தேவனுடைய பிள்ளைகள் தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும். இந்த நாட்களிலே சிறியோர் முதல் பெரியோர் வரையில் தாய் தகப்பனை கனம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு 25% கூட இந்த நாளில் இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் முதலாவது பெற்றோரை கனம் பண்ணக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எவ்வளவாய் உன் தாயின் தகப்பனை நீ கனம் பண்ணுகிறாயோ அவ்வளவாய் உன் வாழ்நாள் நீடிக்கும். நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வார். நீங்கள் பிள்ளைகளுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டாம். நீங்கள் சாபத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்காதபடிக்கு அவர்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய படிப்பை மட்டும் நீங்கள் கொடுப்பீர்களானால் அது அவர்களை நாளுக்கு நாள் உயர்வடைய செய்யும். தேவனுக்கு பயப்படுகிற பயமும் பெற்றோருக்கு கீழ்ப்படுதல் பிள்ளைகளுக்கு இருக்குமானால் அவர்கள் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை காண்பார்கள். இரண்டாவதாக நீதிமொழிகள் 30:17 தகப்பனை பரியாசம் பண்ணி தாயை
அசட்டை பண்ணுகிறவனுடைய கண்ணை நதியின் காவல் விடும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். இந்த வார்த்தையை நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களானால் எவ்வளவு கொடுமை. நதி ஓரத்தில் ஒதுங்கி இருக்கிற பிணத்தை தான் காகங்கள் பிடுங்கும். ஒரு வாலிபன் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, பெற்றோருடைய வார்த்தைக்கு செவிகொடாதபடி தாயின் தகப்பனை அசட்டை பண்ணும் பொழுது அவங்க ஒரு அனாதை பிணமாக நதியோரத்தில் ஒதுங்கி அது கண்களை நதியின் கால்கள் பிடுங்கும். அந்த வசனத்தை நீங்க கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பீர்களானால் அது மகா கொடுமையானது. எல்லா சாபத்தை பார்க்கிறோம், பெற்றோர் மூலமாய் வருகிற சாபம் மிகவும் கொடுமையானது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் நீடிப்பதற்கு தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் நீடிக்க வேண்டுமானால் தாயின் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். உன்னுடைய கணவனுடைய ஆயுசு நாட்கள் பெருக வேண்டுமானால், உன் கணவன் ஆயுசு நாட்கள் ரொம்ப நாளைக்கு வாழ வேண்டும் என்று சொல்லி நீ விரும்புகிறாயானால் உன் மாமனார் மாமியாரை நீ கனம் பண்ணு. பெற்று வளர்த்தி ஆளாக்கி திருமணம் முடிந்த உடனே என்னுடைய புருஷன் என்று சொல்லி தாயின் தகப்பனையும் தாசீனப்படுத்தும் பொழுது அந்த தாயின் தகப்பன் விடுகிற கண்ணீர் உன் கணவனுடைய ஆயுசு நாட்களை குறைத்து போடும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல பார்க்கும் பொழுது ஒரே மகள், அவங்க தாயின் தகப்பனுக்கும் ஒரு ஆசை, ஒரு நல்ல சொத்துள்ள வீட்டுல மருமகளை எடுத்தால் நம்மளை கனப்படுத்தாது, நம்மளை பார்க்காது என்று சொல்லி ஒரு ஆசிரமத்தில் போய், ஒரு கத்தோலிக்க ஒரு ஆசிரமத்துல போய் அந்த மகளை, ஆறுமற்ற ஒரு மகளை கொண்டு வந்தார்கள். அந்த மகளுக்கு ஒரு நல்ல வேலை. ஆனா அந்த மகள் வந்த உடனே தன் தாயும் தகப்பனையும் அசட்டை பண்ண ஆரம்பிச்சாங்க. கணவன் மட்டும்தான் வேணும், தாயும் தகப்பனும் வேண்டாம் என்று சொல்லி 4 ஆண்டுகளில் அவர்களுக்கு 2 பிள்ளைகள். அந்த மகள் எல்லாரிடத்திலும் வேதனைப்பட்டு கண்ணீரோட வேலை ஸ்தலத்துல சொல்ல ஆரம்பித்தார். அது எங்க செவியிலும் வெட்டிற்று. மிகுந்த பாரத்தோடு அந்த மகள் அவரை நேசிக்க வேண்டும். அப்பொழுது எனக்கு இந்த சாபத்தை உடைக்கக்கூடிய அந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தவில்லை. நான் ஜெபஜீவி, ஒரு தீர்க்கதரிசி மட்டும்தான். ஆனால் அந்த காரியத்தை கேட்ட 1 மாதத்துக்குள்ளாக அந்த மகன் மரித்து விட்டார் என்று சொல்லி என்னுடைய கணவர் வந்து சொன்னார். எனக்கு மிகுந்த துக்கம். இந்த தாயின் தகப்பனுக்கு ஒரே பிள்ளை, அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள், 5 ஆண்டுகள் தான் திருமணம் ஆயிருக்கு. அவர் இறந்து விட்டார். மறுபடியும் அந்த சகோதரி அந்த ஆசிரமத்துக்கு தன் பிள்ளைகளோட போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அருமையானவர்கள், அந்த தாயும் தகப்பனையும் கனம் பண்ணியிருந்த தன்னுடைய கணவனுடைய ஆயுசு நாட்கள் பெருகி இருக்கும். ஆண்டவர் என்னோடு அந்த காரியத்தை தான் உணர்த்தினார். அந்த தாயின் தகப்பனுடைய கூக்குரல் தேவனுக்கு எட்டிற்று. இன்னைக்கு எத்தனை பேர் தன்னுடைய மாமா மாமியை கவனிக்கிறார்கள்? உங்களுடைய கணவனுடைய ஆயுசு நாட்கள் பெருக 2 குடும்பத்தின் பெற்றோரையும் நேசியுங்கள். அவர்களுக்கு உண்ண உணவும், முடுக்க உடையும், இருக்க இடமும், இந்த 3 அன்பு மட்டும் கொடுத்தீர்களா நீங்க உங்க வாழ்நாள் நீடிக்கும். உங்க பிள்ளைகளுக்கு சொத்துக்களை அல்ல, நீங்கள் ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்கிறீர்கள். அந்த சாபம் உங்க பிள்ளைகளை சாராது. எனக்கு அருமையானவர்களே, ஒரு தாயின் தகப்பனையும் விட்டு நீங்க இனி ஒரு தாயின் தகப்பனையும் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதை கருத்தோடு
என்னுடைய பெற்றோர் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து செயல்படும் போது இந்த பெற்றோர் மூலமாய் வருகிற சாபத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். மாத்திரமல்ல, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகும் பொழுது சுகர், பிபி எல்லாம் செக் பண்ணிட்டு உங்க தாய் தகப்பனுக்கு இருந்துச்சா, உங்க தாத்தா பாட்டிக்கு இருந்தா என்று சொல்லி கேட்கறது போல இந்த சாபமும் தலைமுறையா நம்மளை தொடர்ந்து பிடிக்கும். மட்டுமல்ல, தகப்பன் எந்த வயதுல தீங்கான காரியங்கள், தேவனுக்கு பிடிக்காத செய்திகள் செய்கிறாரோ அதே வயசுல அந்த தன்னுடைய பிள்ளைகளும் அதே வயசு, ஒரு வயசு கூடவோ குறைக்கவோ செய்யாது, அதே வயசுல அந்த பிள்ளைகளும் அந்த தவறை செய்யும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தில் அவங்களுடைய மகன் 20 வயசு, அவங்க தகப்பன் திடீரென்று மறித்து விட்டார். அதே வயசு அந்த பையன் வளர்ந்து அந்த பையன் திருமணம் பண்ணி அந்த பையனுடைய மகனுக்கு 20 வயசுங்கும் பொழுது அவங்களுடைய தகப்பன் மறித்து விட்டார். ஒரு தலைமுறை சாபம் என்பது தகப்பனுக்கு 2 மனைவி என்று சொன்னால் பிள்ளைக்கு அதே போல. தகப்பன் எந்த வயசுல இடரண்டு போகிறாரோ அதே வயசுல பிள்ளையும் இடரண்டு போகும். தாய் தகப்பன் எந்த தவறுகளை செய்கிறார்களோ அதே பிள்ளைகளும் செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் பெற்றோர் மூலமாக வருகிற சாபம். இந்த சாபத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கிக் கொள்ள நம்முடைய பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது முதியோர் இல்லம், ஓல்டேஜ் ஹோம், இன்னைக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து அவர்களை கொண்டு தொந்தரவு இல்லைன்னு சொல்லி விட்டுறாங்க. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே நீங்களும் அறுப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளும் அதையே செய்ய வயதாகும் பொழுது அவர்களுக்கு எதுக்கு வீடு, அதான் ஹோம் இருக்கு, தாத்தா பாட்டி எந்த ஹோம்ல விட்டாங்களோ அதே ஹோமை தேடி போவாங்க. தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்ட பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யக்கூடாது. நாமே இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது தேவனை அறியாத ஜனங்கள் எப்படி இருப்பார்கள்? எனக்கு அருமையானவர்களே, தேவனை சார்ந்து அவருடைய சத்தியத்தின்படி நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அவருடைய வழியை நம்ம பின்பற்றும் பொழுது அவரை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கும். இந்த நாளில கூட தகப்பனுடைய சுவாபங்கள் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து வரும். காமம், இச்சை, எரிச்சல், கோபம், அநேக காரியங்கள், அந்த சுவாபங்கள் மாறவே மாறாது என்று சொல்லி நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கட்டுகளை உடைக்கப்படும் பொழுது அவர்களுடைய சுவாபங்கள் கூட மாறலாம். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரியுடைய குடும்பத்தில் அந்த மகன் மிகவும் கீழ்ப்படியாக இருக்கிறீர்கள். அந்த வீட்டுக்கு போய் நான் ஜெபிக்கும் பொழுது பயங்கரமான வலு சர்வத்தின் ஆவி அந்த மகனை ஆண்டு கொண்டிருக்கிறதை தேவன் காண்பித்தார். இவ்வளவு பெரிய சர்வத்தை என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, இவங்க எப்படி விடுதலையாவாக என்று சொல்லி எனக்கு அது பெரிய காரியமா இருந்தது. ஆவியானவர் என்னோடத்துல சொன்னார், அவங்க பெற்றோரை 7 வாரம் இந்த உபாச கூடைக்கு வர சொல்லு என்று சொல்லி, நான் அதன்படியா நான் அவர்களிடத்துல சொல்லிவிட்டு வந்தேன். நீங்க 7 வாரம் கணவன் மனைவியும் நீங்க உபாச கூட்டத்துக்கு நீங்க வர வேண்டும். இந்த உபாச கூட்டம் என்று சொன்னால் தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் இருக்கிற அந்த நிலைமையில வந்தால் நீங்க வர வேண்டும். கால் பகுதி முடிந்து 1 மணி நேரம் லேட்டா அப்படி வருகிற உபாச ஜபம் என்று சொன்னால் நீங்க வரவே வேண்டாம் என்று சொல்லிவிடுது. அப்படி அந்த சகோதரனும் சகோதரியும் 7 வாரம் உபாச கூட்டத்திற்கு வந்து
7வது வாரம் குடும்பமாய் வர வேண்டும். அந்த மகன் வரல. மகளை கூட்டிக் கொண்டு அவர்கள் வந்தார்கள். அந்த மகனை தேவனுடைய அக்கினிக்குள்ள மறைத்து அந்த 3 பேரையும் வைத்து நான் செபித்து அனுப்பினேன். 1 மாதத்துக்கு பிறகு அந்த சகோதரி இடத்திலிருந்து ஒரு நல்ல சாட்சி எனக்கு கிடைத்தது. நாங்கள் கட்டுடைத்த பிறகு என் மகனுக்குள்ள நல்ல ஒரு மாற்றம். ஆலயத்துக்கு போகாத மகன் இப்பொழுது ஆலயத்துக்கு வருகிறான். நான் எங்க ஊழியத்துக்கு போனாலும் தடை சொல்லுகிற மகன் இப்போ அந்த தடை சொல்லுவதில்லை. 2 முறை வலு சர்ப்பம் அவனை குறுக்கிட்டு தடுத்த பொழுது அவனை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். அநேக சாட்சிகள் அவர்கள் வந்து சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அவனுக்குள்ள நல்ல ஒரு மாற்றம். அவனுடைய பிடிவாதம், அந்த மகனுடைய வைராக்கியம், தேவனுடைய பிள்ளைகளை கண்டாலே ஒரு அசட்டை பண்ணுகிற ஒரு காரியம், எல்லாவற்றிலும் இருந்து ஒரு மாற்றம் கிடைத்தது என்று சொல்லி சொன்ன பொழுது நான் மீண்டுமாய் அவர்கள் வீட்டுக்கு ஒரு நாள் போகக்கூடிய ஒரு தருணம். ஜெபித்த பொழுது அந்த கட்டு உடைத்ததுக்கு பிறகு அந்த இடத்துல பல வருஷங்களாக இருந்த அந்த சர்ப்பம் அந்த இடத்தை விட்டு வெளியேறியது. அல்லேலூயா. இந்த நாள்ல கூட அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றம். அந்த மகனுடைய அன்பு அந்த பெற்றோருக்கு கிடைக்க ஆரம்பித்தது. அந்த மகன் வீட்டிலே தரித்திராத மகன் வீட்டிலே இருக்க ஆரம்பித்தான். வெகு ஆண்டுகளாக அவங்களால கட்ட முடியாத அந்த வீட்டை அவர்கள் அந்த இடத்துல கட்ட ஆரம்பித்தார்கள். அவர்கள் நினைத்ததுக்கும் எண்ணினதுக்கும் மேலாக அநேகர் ஆச்சரியப்படும்படியான பெரிய தடைகளை உடைத்து போட்டு தேவன் ஒரு நல்ல வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்தார். இன்றைய தினத்தில் பார்க்கும்பொழுது அநேக குடும்பங்களை அவர்கள் இந்த மேசியா மிராக்கிள் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். கீழ்ப்படியாத பிள்ளைகள். ஒரு தேவனுடைய மனுஷன் ஊழியம் செய்கிற ஒரு தேவதாசர், அவர் தன்னுடைய பிள்ளைக்காக கதறி தேவ சமூகத்தில் பல நாட்கள் கண்ணீரோடு ஜெபித்து கதறி கொண்டிருந்தார். அந்த நாளில 40 நாள் உபவாசம், 21 நாள் உபவாசம் என்று சொல்லி தன்னுடைய கீழ்ப்படியாத பிள்ளைக்காக தேவ சமூகத்துல அழுது அழுது ஜெபிப்பார். ஞாயிற்றுக்கிழமை நாள் ஓய்வு நாள் அன்று கூட ஆராதனை அசட்டை பண்ணிக்கொண்டு அந்த மகன் விளையாட்டுக்கு பிளே கிரவுண்டுக்கு போய் விடுவார். அந்த போதகரால என்ன செய்வதுன்னு தெரியல. மற்ற விசுவாசிகளை அதிகாரம் பண்ணுவது போல என் பிள்ளை அதிகாரம் பண்ண என்னால முடியல, கீழ்ப்படிய மாட்டேங்கிறான் என்று சொல்லி தேவ சமூகத்திலே கதறி கொண்டிருந்தார். ஒரு நாள் தேவன் அந்த தேவதாசனோடு இடைப்பட்டார். என் மகனே, நீ உன் பிள்ளைக்காக இவ்வளவாய் நீ கதறிக்கொண்டு இருக்கிறாய், நான் உனக்கு ஒண்ணு சொல்லுகிறேன், நீ அதை கேட்பாய் என்று சொல்லி கேட்டாங்க. அந்த தகப்பன் சொன்னாராம், என் பிள்ளை ரட்சிக்கப்பட நீர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் ஆண்டவரே, என் பிள்ளைக்காக நான் என்ன தியாகம் பண்ணாலும் செய்வேன் என்று சொல்லி அழ ஆரம்பித்தாராம். ஆண்டவர் சொன்னாராம், நீ ஒரு பாத்திரத்துல தண்ணி எடு, உன் பிள்ளையை கூப்பிட்டு நிறுத்து. உன் பிள்ளையோட காலேஜ் போகிற மகன், வாலிப மகன், அந்த பிள்ளையோட கால்களை நீ கழுவு, கழுவி நீ முத்தம் செய்து, மகனே நீ இந்த கீழ்ப்படியாமை கிரியை நடப்பிக்க காரணம் நானோ உன் தாயோ அதற்கு காரணமாய் இருப்போமானால் எங்களை மன்னித்து விடு மகனே என்று சொல்லி அந்த மகனுடைய பாதங்களை கட்டி தழுவி கதறி ஆள ஆரம்பித்தார். அப்படியா நீ செய்வாயா என்று சொல்லி தேவன் கேட்டார். கேட்ட உடனே
ஆண்டவரே, நீர் என் மகன் மனம் திரும்ப நீர் எதை சொன்னாலும் செய்கிறேன் என்று சொல்லி அந்த நாளில தன்னுடைய மகனை கூப்பிட்டு, பிளீஸ் தயவு செய்து எனக்காக ஒரு 5 நிமிடம் வா மகனே என்று சொல்லி சொல்லும் பொழுது, சீக்கிரம் டாடி சொல்லுங்க, எனக்கு நேரமாச்சு என்று சொல்லி என் மகன் வந்து நின்னாராம். ஆண்டவர் சொன்ன அதே வேலையை ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து அந்த மகனுடைய காலை கழுவ ஆரம்பித்தார். யாருக்குமே கீழ்ப்படியாத அந்த மகனுடைய காலில் முத்தம் செய்து, நானோ உன் தாயோ உன்னை இப்படி வளர்த்தி இருப்போமானால், உன்னுடைய கீழ்ப்படியாத கிரியைக்கு காரணமாய் இருப்போமானால் எங்களை மன்னித்து விடு மகனே, நீ தேவனுடைய பிள்ளை, நாங்கள் தான் உன்னை சரியாய் வளர்க்காம விட்டு விட்டோம் என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து கதறி மகனுடைய பாதத்துல விழுந்து கதற ஆரம்பிச்சார். அந்த வாலிப மகனுடைய இருதயம் உடைக்கப்பட்டது. வேண்டாம் டாடி, நான் தான் உங்க காலில் விழணும், என் காலில் நீங்க விழக்கூடாது என்று சொல்லி கதறி அழுது தகப்பனை கட்டி தழுவி முத்தம் செய்து, அந்த நாளிலிருந்து அந்த வாலிப மகன் பிளே கிரவுண்டை மறந்து தகப்பனுக்கு உதவி செய்யக்கூடிய மகனாக ஆலயத்துல சகல பணிவடைகளையும் செய்ய ஆரம்பித்தாராம். இது உண்மையான சம்பவம். இப்பொழுது ஒரு 4-5 சபைக்கு அதிபதியால் அந்த மகனை தேவன் வைத்திருக்கிறாராம். எனக்கு அன்பான பெற்றோர்களை, உங்கள் பிள்ளைகளுடைய தவறுகளுக்காக நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள்? உங்க பிள்ளைகள் எப்பொழுது கரு உருவாகிற்றோ அந்த நாளிலிருந்து உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிப்பீர்களானால் உங்க பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதல் கட்டாயம் வரும். அதிகாலையில எந்த பெற்றோர் எழுப்பி தன்னுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அந்த பிள்ளைகள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே வளரும். தேவனுடைய பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளையே குறை சொல்வதை விட்டு, நாம் பிள்ளைகளுக்காக என்ன தியாகம் செய்தோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம என்ன எவ்வளவு நேரத்தை ஒதுக்கணும். இன்றைய தினத்தில் அநேகர் தன்னுடைய பிள்ளைகளும் டெலிவிஷன்ல இருக்கிறார்கள். டிவிக்கு முன்பாக பெற்றோரும் பிள்ளைகளும் அதுல வருகிற ஒவ்வொரு சேனலையும் பார்த்து ஆவிக்குரியவர்களும் சரி, அல்லாதவர்களும் சரி, பெயர் கிறிஸ்துவர்களும் சரி, தன்னுடைய பிள்ளைகளோடு கூட உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தன் பிள்ளைகளை கெடுப்பதற்கு நாமளே காரணமாக இருக்கிறோம். தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார்? எனக்கு அருமையான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் 2 மணி நேரம் நீங்கள் ஒரு நாள் உங்கள் பிள்ளைகளுக்காக, தேசத்தில் இருக்கிற அநேக மக்களுக்காக நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்பீர்களானால் ஒரு நாளும் உங்கள் பிள்ளைகள் தேவனை விட்டு வழி மாறாது. பெற்றோருக்கு கீழ்ப்படுத்த அடங்கி இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் அந்த பிள்ளைகள் இடத்துல இருக்கும். நீங்கள் செபிக்காதபடி என் பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கணும் என்று சொல்லி நினைப்பீர்களானால் அது சாத்தியமல்ல. நீங்கள் கருவில் இருக்கும் பொழுதே உங்கள் பிள்ளைகளை அர்ப்பணித்து ஜெபித்திருப்பீர்கள். ஆனால் அந்த பிள்ளைகளை எவ்வளவு நாட்கள் நீங்கள் சொல்லி வளர்த்தி இருக்கிறீர்கள். அண்ணால் சாமுவேலை தேவாலயத்தில் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பீரானால் நான் அந்த பிள்ளையை உமக்காக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனார்கள். ஆனால் பிள்ளை பால் மறந்த உடனே அந்த குழந்தையை ஆலயத்துக்கு கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து அந்த ஏலி தாத்தாவோட கொடுத்த பொழுது அந்த பிள்ளை ஓடி போய் தாத்தாவின் இடத்துல இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பிள்ளையை எவ்வளவோ அவர்கள் சொல்லி சொல்லி வளர்த்தி இருப்பார்கள். அந்த பால் மறக்க அந்த நாட்களில ஒரு 3 வயது வரைக்கும் பால் கொடுத்திருப்பார்கள். அந்த நாள்ல அந்த பிள்ளைக்கு சொல்லி சொல்லி நீ என்னை விட்டு பிரிந்து ஆலயத்துக்கு போகிறாய், அங்க ஒரு தாத்தா இருப்பாங்க, அவங்கதான் உன்னை பராமரிப்பாங்க என்று சொல்லி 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 வளர்த்தினது நிமித்தமாதான் அந்த குழந்தை அந்த ஆலயத்துல போய்
அந்த தாத்தாவோட ஒட்டி கொட்டதான். பிறகு வருடத்துக்கு ஒரு முறைதான் அந்த பிள்ளையை பார்க்க பெற்றோர்கள் போனார்கள். இன்னைக்கு உங்க பிள்ளையை கருவில அர்ப்பணித்து இருக்கிறீர்கள். எவ்வளவு நாட்கள் உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி வளர்த்தீர்கள்? நீ மற்ற பிள்ளைகளோடு ஒப்பிட்டவள் அல்ல. நீ தேவனுக்காய் அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளை. நீ விசேஷிக்கப்பட்ட பாத்திரம். உனக்காக பரலோகத்தின் பொக்கிஷங்கள் தேவன் வைத்திருக்கிறார். இந்த பூமியில் எதுவும் உனக்கு நிலையானது இல்லை என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை சொல்லி வளர்க்கிறீர்கள்? நீ டாக்டர் ஆகணும், நீ என்ஜினியர் ஆகணும், நீ இப்படி படிக்கணும், நீ இங்கிலீஷ் தான் பேசணும், இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும், இந்த காலேஜ் தான் படிக்கணும், இதையெல்லாம் சொல்லி வளர்த்துகிற நம்ம பிள்ளையை தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோட தேவனுடைய ஊழியத்துக்காக நான் உன்னை அர்ப்பணித்திருக்கிறேன். நீ வரும் நாட்களில தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னிலும் பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படியாய் ஏன் உங்கள் பிள்ளைகளை சொல்லி வளர்க்க கூடாது? அது வாலிப வயதில தன்னை மீறி நடக்க ஆரம்பித்த பொழுது ஒவ்வொரு ஊழியக்காரரிடத்திலும் என் பிள்ளையோட பெயர் இது, என் பிள்ளைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்க ஜெபிக்கிற நாள் எல்லாம் உங்களுடைய டைமை எப்படி எல்லாம் நேரத்தை போக்கினீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கருவிலே உங்கள் பிள்ளைகள் உருவாகும் பொழுது தேவன் எப்படி தெரிந்திருக்கிறாரோ அதே போல உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். எங்க சபையில ஒரு பாப்பா, நாங்க அப்பொழுது பஞ்சாப் ஹரியானா ஊழியர்களுக்கு போய்விட்டு அந்த குழந்தை பிறந்த 5வது நாளிலே நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். நான் அவங்க தாய்க்கு தான் ஸ்தோத்திரம் பண்ணினேன். ஆனால் அந்த குழந்தை தன்னுடைய கை அந்த துணிக்குள்ள இருந்த அந்த கையை எடுத்து 2 கையும் கூப்பி அது ஸ்தோத்திரம் பண்ணுச்சு. 5வது நாள். உங்களால நம்ப முடியல தானே? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த குழந்தை உருவான நாள் முதற்கொண்டு அந்த தாயும் தகப்பனும் 4 மணி அதிகாலை பிரேயர். எங்களுடைய சபையில நாங்கள் 4 to 6 4 to 6 என்று சொல்லி 2 மணி நேரம் அதிகாலை ஜெபம். அந்த ஜெபத்துக்கு ஒரு நாள் தடையில்லாதபடிக்கு அந்த பெற்றோர் வந்தார்கள். அந்த பேபி டெலிவரி அன்னைக்கு காலையில கூட அந்த ஜெபத்துக்கு வந்து விட்டு தான் டெலிவரிக்கு போனாங்க. என்னுடைய சத்தம் கேட்ட உடனே அந்த குழந்தை ஸ்தோத்திரம் பண்ண 2 கையும் எடுத்து கூப்பி ஸ்தோத்திரம் செய்யும்படியா வந்தது என்று சொன்னார். அந்த ஸ்தோத்திரம் கருவில